மழை காலத்தில் சளி பிடிச்சி 2 தும்பல் தும்புனா போதும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இழுத்துட்டு போய் இல்லாத ஜுரத்துக்கும் சேர்த்து 2 ஊசி குத்தி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இது பத்தாததுக்கு வீட்டுக்கு வந்து காலுக்கு சாக்ஸு, உடம்புக்கு ஸ்வெட்டரு, தலைக்கு ஸ்கார்ஃபு, அதுக்கு பேர் ஸ்கார்ஃபு கூட இல்லைங்க, மங்கிக்குள்ளா. அதை கழட்டினா சளி அதிகமாகும்னு சொல்லி 24 மணி நேரமும் குரங்கு மாதிரி போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கணும். சின்ன வயசில் அம்மா கஷாயம் போட்டு கொடுக்கும்போது அதை பார்த்தா காமெடியாக இருக்கும், என்ன நீ கேள்வி ஆயிட்டேன்னு. ஆனால் அதோட அருமை என்னன்னு இப்போ தான் தெரியுது. நமக்குன்னு ஒன்று வரும்போது தான் பக்கத்து வீட்டில் கேட்குறது என்ன, யூடியூப்பில் தேடுறது என்ன, ஊரில் இருக்கிறதுலே எது பழமையான கேள்வியோ அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கிட்ட கேட்குறது என்ன. நம்ம குழந்தைக்குன்னு வரும்போது தான் அதோட வலி என்னங்கிறது தெரியுது. இது சின்ன ஹோம் ரெமிடிஸ் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே க்யூர் ஆகிடும். தாராக்கு எப்போ உடம்பு சரியில்லைனாலும் சளி இருமல் இருந்தாலும் இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு 4 to 5 டேஸ்க்குள்ளே க்யூர் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.